நமது திருப்பூர் மாநகரில் மிகச்சிறந்த சுவையான பிரியாணிக்கு பெயர் பெற்ற பிஸ்மி அசைவ உணவகம் தனது 25 வருட பாரம்பரியத்தை தன்னகத்தே கொண்டு தன்னிகரில்லா கிளையை நமது பெருமாநல்லூர் சாலை கூத்தம்பாளையம் பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகாமையில் குதூகலமான பிரம்மாண்ட திறப்பு விழா காணும் நாளான 9/2/2023 முதல் 19/2/2023 வரையிலான நாட்களில் சிறப்பு சலுகையுடன் சிக்கன் பிரியாணி 1 கிலோ ரூபாய் 100, சிக்கன் சில்லி அரை கிலோ ரூபாய் 100 மற்றும் மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், சிக்கன் லெக் போன்ற அனைத்து விதமான உணவுகளும் அளவற்ற ஆஃபர்களில் ஆனந்தமாய் உண்டு மகிழ அனைவரையும் அன்போடு அழைக்கிறது. முகவரி பிஸ்மி பிரியாணி, கூத்தம்பாளையம் பிரிவு, பெருமாநல்லூர் சாலை, ஸ்ரீ கார்ஸ் அருகாமையில், திருப்பூர் 641602. தொடர்புக்கு 9994857292 மற்றும் 9946102992.